ஹலோ ரைடர்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம்னா, ரீசெண்டாக ஒரு 2-3 கமெண்ட் வந்திருக்கு. அதாவது பைக்கில் கொஞ்சம் அவங்களோட டவுட்டெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. அதில் ஒவ்வொன்றா இன்றைக்கி தான் எனக்கு டைம் கிடச்சி ரிப்ளை பண்ணுறதுக்கு. ஒரு அண்ணா வந்து நம்மளோட பல்சரில் இன்ஜின் நாய்ஸ் இருக்கப்போ அந்த வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு ஒரு அண்ணா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதான் கொஞ்சம் சாரி ரிப்ளை பண்ண முடியல இன்றைக்கி. அதுக்காக உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது ஹம்மிங் நாய்ஸ் வருதுன்னா அதுக்கான மெயின் காரணம் வந்து சிசர் கியர் தான். பல்சரை பொறுத்தவரையும் சிசர் கியர் யூஸ் பண்ணுறாங்க. சிசர் கியர் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா, பவர் ஸ்ட்ரோக்கில் நடக்கிற அந்த ஹெவி ப்ரெஷருக்கு, அந்த வைப்ரேஷனுக்கு ஆப்போசிட்டாக ஒரு வைப்ரேஷன், அங்கே ப்ளஸ்ஸாக ஒரு வைப்ரேஷன் கிடைக்கிதுன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக இங்கே ஒரு வைப்ரேஷன் நம்ம கொடுக்குறப்ப ரெண்டு நியூட்ரல் ஆகி ஜீரோ போயிடும். அந்த வைப்ரேஷனை க்ளியர் பண்ணுறதுக்கு தான் இப்போ சிசர் கியர் யூஸ் பண்ணி அந்த ஒரு லோடை கொடுத்து அதை யூஸ் பண்ணுறோம் நம்ம. அப்போ அந்த சிசர் கியரையும் இன்ஜின் அந்த புள்ளி, அந்த ஸ்பாக்கெட்டு, கிளச்சி எல்லாத்தையும் இணைக்கிறப்ப டேரெக்டாக இணைச்சோம்னா அதுவே ஒரு வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணும். ஏன்னா வைப்ரேஷனை டேரெக்டு கியரில் வந்து வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணிடும். அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஃப்ளெக்சிபிளாக உள்ள ஒரு கியரை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு பேர் தான் சிசர் கியர். அது வந்து கியரை வந்து ஸ்ப்ரிங்க் மூலமாக தான் லோட் பண்ணுவாங்க. அதில் வந்து நான் ஆல்ரெடி இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன், சிசர் கியர் வந்து என்னோட லோட் பண்ணணும் அப்படின்னு. ஒரு புது சிசர் கியர் வந்து டீத் 3 பற்சக்கரம் இருக்கும். அதில் ஒன்று இணைஞ்சது தான் ஒரு சிசர் கியர். அதில் 3 பற்சக்கரத்தில் ஒவ்வொரு பற்சக்கரம் வந்து இணையாமல் ஒரு ஆஃபில் வந்து நின்றுட்டுருக்கோம். அப்போ நம்ம வந்து புது சிசர் கியரை பொறுத்த வரைக்கும் அந்த ஆஃபை வந்து ஒரு லைட்டாக நகர்த்தினீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெயிட் வந்துடும். அதுக்கடுத்து ஒவ்வொரு பாயிண்ட் இணைச்சிங்கன்னா வந்து ஒரு டீத்து நகர்த்தினீங்கன்னா வந்து 1.5 கணக்காகும். அப்படி கணக்கு பண்ணுறப்ப அந்த சிசர் கியரோட லோடு வந்து கரெக்டாக இருக்கும். இப்படி அசம்பிள் பண்ணிங்கன்னா அந்த ஹம்மிங் சவுண்டு வராது. இதை விட்டுட்டு நம்ம பாயிண்ட் ஒரு அரை, அதுக்கடுத்து ஒரு டீத்து லோட் பண்ணோம்னா ஓவர் டைட்டில் இருக்கும். அப்போ வந்து அது ஒரு நாய்ஸை க்ரியேட் பண்ணும். அதுதான் ஹம்மிங் சவுண்டு மாதிரி வர்றது. இப்போ புது சிசர் கியர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்கன்னா 1.5, இல்லை ரொம்ப பழைய சிசர் கியர் நீங்கள் சேஞ்ச் பண்ணாமல் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா வந்து 2.5 வச்சுக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிசர் கியர், அதாவது உங்களுக்கு ஹம்மிங் சவுண்டு வருதுனாலே அந்த சிசர் கியரை செக் பண்ணுங்கள், உங்களுக்கு கிளியர் ஆகிடும். சிசர் கியரு அது மாதிரி அந்த சிசர் கியர்னா டைமிங் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி ஏதாவது சின்ன மிஸ்டேக் நடக்கலாம். அந்த டைமிங் கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிங்கன்னா கிளியர் ஆகிடும் பிரதர். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.